கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம எலைட் பாஸ்ல நம்ம ஒரு அந்த பொட்டு நம்ம கீழே எலைட் பாஸ்ல தருதுங்களா பாருங்க இதோ இது தருவான் இது நம்மளுக்கு தருவானுங்களா நம்ம எலைட் பாஸை போட தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரீயாகவே தரானுங்க இங்கே பாருங்க இது ரேங்க்கு கிளாசிக்கு ஒரு ரெண்டில் ஏதோ ஒரு மேட்ச்சில் போய் நீங்கள் எக்ஸாக்டா 50 பேட் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பொட்டி கிடைக்குது. இன்னொரு இது பாருங்கள் நீங்கள் அதை ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா இதில் பாருங்கள் கிளாஸ் கோட் மேட்ச்சில் 100 கில்லு அடிக்க சொல்லுவானுங்க. நீங்கள் அதை அடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பொட்டி கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் இது மிஸ் பண்ணக்கூடாது. அதை வச்சு நம்ம என்ன வேணால் வாங்கிக்கலாம். பாருங்கள் அந்த எலைட் பாஸ் இதில் காமிக்கிறேன் பாருங்கள் ஏதோ இதை வச்சு தொப்பி தருவாங்க, மேஜிக் கியூப் தருவானுங்க, இது தருவானுங்க பாருங்கள், கேரக்டரும் தரானுங்க, எமௌண்ட் தரானுங்க, பூனைக்கு ஸ்கின்னு, ட்ரெஸ்ஸு, பூனைக்கு பூனை புட்டு, அப்புறம் பாருங்கள் 2 டோக்கனு இதெல்லாம் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை கண்டிப்பாக வாங்கி ஆகணும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்